40ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். 115ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருப்பதுதான் உலகத்தில் ஒருவனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளினார். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவர் இறங்கி வந்து அவர்களை விடுவிக்க மோசேயை தெரிந்து கொண்டு அவனுக்கு தன் நாமத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்பினார். அவன் அவர்களை விடுவித்து கர்த்தரை பணிந்து கொள்ளும்படி செய்தான். கர்த்தர் மலடியாயிருந்த அன்னாளை நினைத்தருளினார். மலடியை பிள்ளைத்தாட்சியாக்கினார். அவர் நினைத்தருளுகிறவர் மாத்திரமல்ல, நம்மை நோக்கி பார்க்கிறவர். இயேசுவின் தாயார் சொல்லுகிறார்கள், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். லூக்கா 1:48. மேலும் கர்த்தர் தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். சங்கீதம் 111:5. அவர் பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருடைய பிரியம். தாவீது தன்னை மிகவும் தாழ்த்தி, நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று சொல்லுகிறார். தாவீது ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவன் அல்ல. ஒரு சாதாரண மெய்ப்பன், இடையன், கரவலாடுகளின் பின்னாக சென்றவன். அவனை அழைத்து அவன் சகோதரர்களுக்கு முன்பாக அபிஷேகம் பண்ணப்படுகிறான். அவன் சர்வ இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருக்கும் போதும் தான் இருந்த நிலையை எண்ணி பார்க்கிறான். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று கூறுகிறார். தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஜெபம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தாவே என்னை நினைத்தருளும். ஆமென்.